ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். ஐ எம் நாகலட்சுமி ஈகிள்ஸ் டீம் 10%. இப்போ நான் வந்துட்டு சப்ளிமெண்ட்ஸ் பற்றி வந்துட்டு எனக்கு ரிசல்ட் கிடைச்சதை வந்து நான் ஃபீட்பேக்காக வந்து ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு வந்துட்டு ஒரு 8 இயர்ஸாக வந்துட்டு சைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு. நான் வந்து அலோபதிக்கு, ஆயுர்வேதிக்கு, சித்தா இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே வந்துட்டு நான் என்னோட ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். பட் வந்துட்டு எதுலேயுமே வந்து எனக்கு க்யூர் ஆகவே இல்லை. அப்புறம் வந்துட்டு நான் வந்துட்டு இப்போ லாஸ்ட்டு 1 இயராக வந்துட்டு வெஸ்டிஜ் சப்ளிமெண்ட்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். கேனோடர்மா, குர்குமின் ப்ளஸ், ரெஸ்போக்கர் இந்த 3 வந்து நான் வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்துட்டு சர்மி மேம் கிட்ட எனக்கு இந்த மாரி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ எனக்கு வந்து இத சஜெஷன் பண்ணாங்க. அவங்க வந்து சொல்லும்போதே வந்து எனக்கு சொல்லி தான் வந்து இது பண்ணாங்க. "நீங்க வந்து 1 மந்த் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட்டுன்றது வந்துட்டு தெரிய ஆரம்பிக்கும். நீங்க வந்து ஒரு 6 to 8 மந்த் வந்து கன்டினியூஸா எடுக்கணும்." அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் வந்துட்டு நம்பிக்கையோட வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சேன். எனக்கு வந்துட்டு அவங்க சொன்ன மாரியே 1 மந்த்லயே வந்துட்டு அ அதனுடைய ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சது. அ ஒரு நான் வந்து 1 இயரா வந்து கன்டினியூவா எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு லாஸ்ட் ஒரு 1 மந்த்தா வந்து நான் வந்துட்டு அந்த சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறதையே நிப்பாட்டிட்டேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ம் டோட்டலாவே வந்து க்யூர் ஆயிடுச்சு. என்னால வந்துட்டு வெளியில எங்க போனாலுமே வந்துட்டு வெளியில இருக்கிற தண்ணியோ, இல்ல கூல் ட்ரிங்க்ஸு இந்த மாரி எது குடிச்சாலுமே வந்து சேராம இருக்கும். இப்போ வந்து நான் எல்லாமே வந்துட்டு அ ஃபு ஐஸ் வாட்டர் இந்த மாரி எல்லாமே வந்து குடிக்கிறேன். எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல. ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் எல்லாமே வந்து டோட்டலாவே க்யூர் ஆயிருச்சு. எனக்கு ரொம்பவுமே வந்துட்டு ஹேப்பியா இருக்கு. இப்போ நீங்க வந்துட்டு சப்ளிமெண்ட்ஸ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா, 1 மாசம், 2 மாசம் இந்த மாதிரி மட்டும் எடுத்துட்டு நமக்கு வந்துட்டு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி யாரும் வந்துட்டு சப்ளிமெண்ட்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணிடாதீங்க. நீங்க வந்துட்டு உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா, அது ரொம்ப நாள் கிரியேட் ஆகி, அதுக்கப்புறம் தான் நமக்கு அதனுடைய எஃபெக்ட் வந்து வெளியில தெரியும். அந்த மாதிரி தான் வந்துட்டு இப்ப நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். லேட்டா தான் அதனுடைய ரிசல்ட்ன்றதே கிடைக்கும். அப்போ நீங்க வந்துட்டு நீங்க நம்பிக்கையோட வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நம்பிக்கையோட தான் எடுத்துக்க ஆரம்பிச்சேன். நமக்கு க்யூர் ஆயிடும். இதுதான் நமக்கு வந்துட்டு கடைசி வாய்ப்பு. நம்ம இத விட்டுட்டோம் அப்படின்னா, நமக்கு வந்து எப்பவுமே வந்துட்டு நமக்கு ப்ராப்ளம் க்யூர் ஆகாது. அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்துட்டு நான் நம்ம சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்க ஆரம்பிச்சேன். அப்படி எடுத்துக்கும்போது எனக்கு வந்து ரிசல்ட்டுன்றது வந்து 100% வந்து கிடைச்சிருக்கு. நான் ரொம்பவுமே வந்து ஹேப்பியா இருக்கேன். அ ம் தேங்க்ஸ் ஃபார் விஸ்டேஜ். தேங்க் யூ. விஷ் யூ வெல்த்.